வீடியோ இஸ் ஸ்பான்சர்ட் பை ஜென் ரிவ்யூ. உங்களுக்கு ஏதாவது பொருட்கள் தேவைப்பட்டால் நீங்கள் ஜென் ரிவ்யூவில் சர்ச் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கருவேப்பிலையை பற்றி தான் பார்க்க போகிறோம். கருவேப்பிலை நம்ம வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான ஒன்று. அது இல்லாமல் நம்ம சமையலுக்கு எந்த பொருளுமே யூஸ் பண்ண மாட்டோம். அதனால் நம்ம கருவேப்பிலையை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை வாட்ச் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும் உங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நம்ம கருவேப்பிலையை பற்றி நம்ம பார்க்கலாம். கருவேப்பிலை நம்மளுக்கு எல்லா சமையலுக்குமே நம்மளுக்கு போட்டால் தான் நம்மளுக்கு மனசே திருப்தி ஆகுங்க. அது ஃபஸ்ட்டு ஒரு விஷயம். நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னா, அதில் உள்ள வாசனை நம்மளோட சமையல் திறனை, அந்த ஸ்மெல்லு கொஞ்சம் நல்ல ஸ்மெல்லு நல்லாயிருக்கும் நம்ம செய்கிற சமையல். அதுக்கப்புறம் நம்மளுக்கு நிறைய அதில் அயன் சத்து இருக்குது. எல்லாருமே அதை எடுத்தே ஆகணும். என்னென்ன பண்ணலாங்கிறத இப்போ பார்க்கலாம். கருவேப்பிலை துவையல், கருவேப்பிலை பொடி, அப்புறம் சமையல் எல்லா சமையல்லையுமே நீங்கள் போட்டால் தான் அதோட ஸ்மெல் வரும். அது எல்லாருக்கும் தெரியும். இது மாதிரி நீங்கள் என்னென்ன இதில் அதை சேர்த்து நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அவ்வளவும் உங்களுக்கு ஹெல்த் பெனிஃபிட்டு அதிகமாக கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கருவேப்பிலையை வீட்டிலையே வச்சு வளர்க்குறப்போ நம்ம அடிக்கடி அதை எடுத்து யூஸ் பண்ணிக்க முடியும். ஃப்ரெஷ்ஷாகவே வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ஃப்ரிட்ஜில் வச்சு காஞ்சி போய் அதை யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு மாதிரி ஸ்மெல்லு வேறு மாதிரி மாறிடும். அதோட இயற்கையான ஸ்மெல்லு, ஃப்ரெஷ்ஷான ஸ்மெல் கிடைக்காது ஃப்ரிட்ஜில் வச்சா. அதனால் நீங்கள் எப்போல்லாம் யூஸ் பண்ணுறீங்களோ அப்போல்லாம் எப்பயுமே ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலையை யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளுக்கு எல்லா நேரமும் நம்மளுக்கு நல்ல மணமாக அது அதோட இது நம்மளுக்கு முழுமையாக கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வேணும், கார்டனிங் டிப்ஸ் வேணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்களோட விருப்பத்தை நீங்கள் சொல்லுங்கள். நான் அதுக்கு தகுந்த மாதிரி என்னென்ன மூலிகை ஐட்டம் இருக்கோ அதெல்லாம் நான் வீடியோஸாக எடுத்து போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்காதீங்க. ஏன்னா எங்களுக்கும் ஒரு ஆறுதலாக நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் போட்டுட்டு வீடியோஸை பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கருவேப்பிலையை பற்றி நம்ம எல்லாமே பார்த்துட்டோம். நீங்களும் உங்கள் வீட்டில் வளர்ப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். கருவேப்பிலையோட மகத்துவம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு இப்போவே கொடுத்து அதை டேஸ்ட்டை பழக்கிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கிறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிவிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் யூ.